குழந்தைங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஃபீவர் அண்ட் காஃப் இருக்கு அப்படின்னா, மதரா ஹோம் ரெமடியா நான் என்னென்ன மாதிரியான விஷயங்கள் பண்ணலாம்? மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் வந்து ஹைட்ரேஷன். தண்ணியா, ஜூஸா, இளநியா, சூப்ஸா அந்த மாதிரி ஏதாச்சும் கொடுத்துக்கிட்டே இருங்க இன் ஸ்மால் ஃப்ரீக்வெண்ட் இன்டர்வல்ஸ். ரெண்டாவது விஷயம் டெபிட் ஸ்பாஞ்சிங் அப்படின்னு சொல்லுவோம். ஈர துணி வச்சு துடைக்க சொல்றது ஃபீவர் இருந்துச்சு அப்படின்னா. காமனாக பேரண்ட்ஸ் என்ன மிஸ்டேக் பண்ணுவாங்கன்னா, ஈர துணி வச்சு தொடைங்க அப்படின்னோன்னா அவங்க சில் தண்ணியை வச்சு தொடச்சிருவாங்க. ஆக்சுவலாக எப்படி பண்ணணும்னா, ஒரு மிதமான சூத்துலையோ இல்லை ஒரு வார்ம் வாட்டர் வச்சோ தான் துடைக்கிறது. ஆல்ரெடி அவங்க ஃபீவரில் இருப்பாங்க. நீங்கள் ஒரு சில் தண்ணியை எடுத்துகிட்டு போய் அவங்கள தொடச்சிங்கன்னா என்ன ஆகும்னா, ஷிவர் ஆக ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ ஆட்டோமேட்டிக்லி பாடி வில் ஜென்ரேட் ஹீட். த பேபி வில் எண்ட் அப் ஈவன் மோர் சிக். மூணாவது விஷயம் பேராசிட்டமால் யூஸ் பண்ணிக்கலாம். த சைல்டு இஸ் ஹேவிங் ஃபீவர் அண்ட் த சைல்டு இஸ் நாட் கம்ஃபர்டபுள். ஃபீவர் இருக்கு, ஆனால் பாப்பா கம்ஃபர்டபுளாக தான் இருக்காங்கன்னா நீங்கள் வந்து பேராசிட்டமால் கொடுக்கணுன்ற அவசியமே கூட இல்லை. பேராசிட்டமால் இஸ் சேஃபர் ட்ரக். யூ கேன் யூஸ் இட் ஃபார் ஃபீவர். காஃப் பொறுத்த வரைக்கும் ஹனி இஃப் த பேபி இஸ் மோர் தென் 1 year old. சலைன் நேசல் ட்ராப்ஸ் இது மூக்கில் வந்து யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். நிறைய பேரண்ட்ஸ் இது டவுட் ஆகுது, நான் காஃப்னு வந்து ஏன் மூக்கில் விட சொல்கிறீங்க அப்படின்ற மாதிரி வருவாங்க. ரன்னிங் நோஸ் இருக்கிறதுனால அவங்க பாப்பா படுக்கிறப்ப என்ன ஆகுனா, மூக்கு வழியாக தொண்டைக்கு அந்த செக்ரீஷன்ஸ் தான் இறங்கும். அந்த இறங்குறப்ப அவங்களுக்கு அந்த கிச் வந்து காஃப் பண்ணிகிட்டே இருப்பாங்க. இந்த மாதிரி சலைன் நேசல் ட்ராப்ஸ் யூஸ் பண்ணிங்கன்னா இட் வில் பி குட். அண்ட் லாஸ்ட் ஒன் இஸ் ஸ்டீம் இன்ஹலேஷன், பட் இட் ஷுட் பி டன் ஒன்லி அண்டர் சூப்பர்வைஸ்டு கண்டிஷன்.